லக்கி, ஏய் லக்கி, டிவி பார்க்குறியா? சோபாவில் படுத்துட்டு. என்னப்பா லக்கி, நீயும் டிவி பார்க்குறீங்களா? காலம் மாறி போச்சு, படம் பார்க்குறாங்க. ஐயா, நீங்களும் பார்க்குறீங்களா படம்? நீங்களும் பார்க்குறீங்க, லக்கியும் பார்க்குறேன். லக்கி படம் பார்க்கலையாட்டு இருக்குது, சோபாவை பதம் பார்க்குறான்னாட்டு இருக்குது. பாட்டு போட்டோன்னே அவருக்கு ஒரு குஷியாகி போச்சு. ஓ, பாட்டு ஓடுதா? ஆமா, டான்ஸ் பண்ணோம். ஓ, இந்த படம் தானா? இந்த படம் தான் பார்த்துட்டு இருக்காரு அவரு. ஏன் அப்புறம் படம் பார்க்க சொன்னா அந்த பக்கம் திரும்பி படுத்திருக்கிறாரு? கோபம் வந்துருச்சா? டான்ஸ் பண்ண கூப்பிட்டாரு. இல்ல, முதல் ஏற மாட்டாம இருந்தது, இப்ப ஏறிக்கிறான் சோஃபாவில். லக்கி, டேய் லக்கி பையா, பிச்சு போடாத, அது மண் இல்லை, அது சோஃபாடா. டேய், அப்புறம் வந்து துணி வரலைன்னா அப்புறம் என்ன பண்ணுவோம் தெரியுமா? உன்னோட தோலை பிச்சு போட்டுருவோம். பாரு திருடன் எப்படி பார்க்குறான் பாரு, திருட்டு பையன். அவனை இங்கே போய் பார்ப்பேன், அங்கே பாரு. சேட்டை, பயங்கர சேட்டை. அவர் உள்ள வந்தா தூங்குறதே இல்ல, வெளியிருந்தா தான் தூங்குறாரு. உள்ள வந்தா தூங்குறது இல்ல, எல்லாத்தையும் டிஸ்டர்ப் பண்றாரு. தூங்குறவங்களையும் டிஸ்டர்ப் பண்ணிட்டு இருக்கிறாரு. பிச்சர்றேன். அவங்கிட்ட கண்ணாடியோ உடச்சடிக்கிறேன், பின்ன சோப்பா விடுவானா? அங்க பாருங்க, கையை பிடிக்கிறான் பாருங்க. நீங்க வந்து அவன் என்ன பண்றான்னு வேடிக்கை பார்த்துக்கிறீங்க. டேய், துணி பிச்சு போட்டீங்கன்னா அப்புறம் அவ்வளோதான், பார்த்துக்கோ. வெறியாயிருச்சா? அவனுக்கு என்ன எலும்புக்கு போடுறோம், எல்லாம் போடுறோம். இதுக்கு மேல என்ன வெறியாகுது அவனுக்கு? டேய், அங்க போடா, அதை தூக்கி வச்சுட்டு நீங்க உட்கார வைப்பா. அவனை கூப்பிட்டு உட்கார வை, பிச்சு கிச்சு போட போறேன். நம்மனால தூக்க முடியாது, இவனை தூக்கக்கூடிய ஒரே ஆளுதே இவன் சின்ன அண்ணன் ஒருத்தந்தேன். இவன் சின்ன அண்ணன் தூக்குனா மட்டும்தான் கம்மன் இருந்துக்கிறேன். நாமெல்லாம் தூக்கணும்னா நம்மளை மதிக்கிறதே இல்லை. லக்கி பையா, இங்க பாரு, பாருப்பா, இங்க பாரு. டேய், கிஸ் பண்ணக்கூடாது, கிஸ் பண்ணக்கூடாதுடா லக்கி. குட் பாய், குட் பாய். சண்டை போடுறாங்க, சண்டை போடுறாங்க, சண்டை போடுறாங்க, சண்டை. லக்கி, லக்கி பையா எங்க பாரு. அப்படியே இருக்குங்க. ஈடு எப்படி தெரியுமா? தங்க மயில், தங்க மயிர் இல்ல, தங்க மயிராமா. ஏடா இப்படி பண்ணினே எப்படா உன்னை உட்கார வைப்பாங்க சொல்லு? இப்படி எல்லாம் அங்கே வேறு அவனை போட்டு அதை இதையும் பண்ணே முடித்தோட கம்முன்னு இருக்கணும். லக்கி பையா, தொந்தரவு பண்ணக்கூடாதுரா மயில், கம்முனரு. விட்டுரு விட்டுரு, லக்கி பையன் கீழே விடு, கீழே விடாமன் தொந்தரவு ஆகிறான். சேர்றா, கீழே போ, கீழே போய்க்கடா, போடா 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 போ, உங்களோட விருப்பம், போ கீழே போய்க்கோ, போ கீழே போ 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 போ. போதுமா? விட்டாச்சா? உனக்கு திருப்தியே? போ. பாட்டிக்கிட்ட போய் அங்கே என்ன பண்ணுற? அவன் அதெல்லாம் கேட்க மாட்டான். அவனுக்கு அது அந்த துணி இன்னைக்கு பிச்சரியோன இருங்க, கொண்டாம் பாருங்க, கம்னு கொண்டாம் பாருங்க. விட்டுரு தம்பி, விட்டு. லக்கி பையா, கம்னு இருக்கணும்ப்பா, கடிக்கக்கூடாது, கம்னு இருக்கணும். அடி விழுந்துரு, பார்த்துக்க, பாட்டிட்டு அடி விழுந்துரு. டைல்ஸ் வலிக்கிறண்டா, கம்முன்னு இருக்கணும், கம்முன்னு விளையாடணும். பா பாட்டி போயிட்டு வந்துடலாம், வா முடிய, நம்ம பாட்டி போயிட்டு வரலாம், வா பாத்ரூம் போயிட்டு வரலாம், வா. அங்கெல்லாம் போகக்கூடாது, அங்கே போயிட்டீங்கன்னா உன்னை பிடிக்க முடியாது. இங்கே வா, எந்திரிச்சு வாடா, இங்கே வா, இங்கே வா, பாத்ரூம் போயிட்டு வரலாம், வா, இங்கே வா. அங்கே என்ன ரைடு? அங்கெல்லாம் ரைடு விடக்கூடாது,
நீ கம்முன்னு வாத்தி ரைடு. வாயை வச்சுட்டு கம்முன்னு இருக்க மாட்டேன், எதையோன போய் நக்கி விட்டுருவேன். ஏப்பா அவன் கம்முன்னு இருக்க மாட்டான் தானா? வாத்தி ரைடு போற. வாத்தி ரைடு, வாத்தி ரைடு, இங்க வாடா, இங்க வா. வாத்தி ரைடு போறியா? அவர் ரைடுக்கு பேர் போனவர், ரைடே தான் போயிட்டு இருப்பாரு. அங்க பாரு, இங்க வா, பைய பிக் கூட அதுக்குள்ள எழுதுறது இருக்குது. இங்க வா, அதுக்குள்ள பேப்பர் இருக்குது. ஐயோ, அப்ப அதை போய் நாம தானே சொல்லி மிரட்டோன்னு. அப்பா வந்து அடிச்சு போடுவாங்க. நாம தானே சொல்லி அவனை மிரட்டி பழக்கணும் அவனுக்கு. ஏங்க ஐயா, நாம தான் எதை எடுக்கணும் எதை எடுக்கக்கூடாதுன்னு சொல்லி மிரட்டணும். சும்மா போய் அதுக்கு வாயில பண்றது என்ன தெரியும்? அதுக்கு ஒன்றும் தெரியாது. இதை எடுக்கணும் இதை எடுக்கக்கூடாதுன்னு சொன்னா தான் அவனுக்கு தெரியும். பாரு கம்முன்னு போய் பாரு, கம்முன்னு படுத்துட்டான் பாருங்க. குழந்தைய போய் எதை வேணாலும் எடுக்குது. பாருங்க கம்முன்னு போய் படுத்துட்டான் பாருங்க. அப்படி கம்முன்னு படுத்துக்கணும். சரியாடா லக்குட்டி? லக்குட்டி கம்முன்னு படுத்துக்கணும். குட் பாயா லக்கி இருக்கணும். ஏன் அந்த பக்கம் திரும்பி ஏன் படுத்துட்ட? இந்த பக்கம் திரும்பி டிவி பாரு. ஒரு பக்கம்